டு ஐஸ்வர்யம் பில்டர். இது வந்து நம்ம வேப்பமட்டில் பண்ணிகிட்டு இருக்க பில்டிங்கு. அது எப்போதும் நான் அப்டேட் பண்ணுற மாதிரி தான் கிளைண்ட்டுக்கு. இருந்தாலும் நான் புதுசாக பார்க்குறவங்களுக்காக அந்த வீடியோ இருக்கட்டும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து கிழக்கு பார்த்தா வாசுப்பட்டியில் வீடு. ஃப்ரண்ட்டில் வந்து கார் போர்ட்டிகோ வருது. இங்கே வந்து கிச்சன் வருது. உள்ளே வந்து ஹாலு, பெரிய ஹாலு, கிச்சன் தான். அதுக்கு மேலே போனால் 3 ரூமு, அதுக்கு மேலே போனால் 3 ரூமு, அந்த மாதிரி உள்ள வீடு இது. வீட்டோட உள்ளமைப்பு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து நம்ம 2 ஸ்டெப்ஸில் ஏறி உள்ளார வீட்டோட என்ட்ரிக்குள்ளே வரலாம். அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து கீழே வந்து செப்டி டேங்க் இருக்குது. நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஸ்டேஜ் வைஸ் காமிச்சிருப்பேன். நீங்கள் 2 வீடியோ 3 வீடியோ பின்னாடி போய் பார்த்தீங்கன்னு தெரியும். இது அதுக்கு மேலே என்ன பண்ணுறோம், நம்ம கார் பார்க்கிங் லெவல் வரைக்கும் செப்டி டேங்க் வரும். மேலே வந்து நம்ம இந்த லெவலுக்கு ஃபில்லிங் பண்ணி இப்போ டைல்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே கிச்சன் மேடை எப்படி கிளைண்ட் கேட்குறாங்களோ அந்த மாதிரி வந்துடும். இதோட மேன்ஹோல் வெளியில் இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ சவுத் வெஸ்ட்டில் வந்து ஸ்டேர் கேஸ் வருது. இங்கே கீழே வந்து ஒரு டால் கொடுத்துருக்கோம். நல்லா பார்க்குறதுக்கு பெரிய அமைப்பாக இருக்கும் வீடு பார்க்குறதுக்கு. நல்லா பிரம்மாண்டா ஃபினிஷ் பண்ண பிறகு பாலிசிலாம் பண்ண பிறகு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வீடு பார்க்க. இங்கே வந்து லிவிங் ரூமு. அடுத்து இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. இதெல்லாம் வந்து பெரிய ஃப்ரெஞ்சு விண்டோ, ஃப்ரெஞ்சு கிளாஸ் வரப்போகுது. நமஸ்காரம். போப்பாங்க. இப்போ சில் லெவல் வரைக்கும் கொண்டு வந்துருக்கோம். இப்போது சில் லெவல் வந்து காங்கிரீட் போடணும், அந்த மாதிரி லெவலில் இருக்குது. இதில் இப்போ சில் லெவலில் எங்கெங்கெல்லாம் 4.5 வால் இருக்கோ கண்டிப்பாக சில் லெவல் பீம் வரும். பீம் போட்ட பிறகு திருப்பி அகைன் கண்டினியூ பண்ணுவோம் ஒர்க்கை. கீழே எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரும். இங்கே மட்டும் பால்கனி தொட முடிஞ்சிடும். இங்கே ரூஃப் வராது, தொட முடிஞ்சிடும். இப்போ இந்த வீடு பாருங்கள். இது இந்த வால்லாம் பாருங்கள். இங்கே ஒரு சில் லெவல் பீம் ஒன்று வந்திருக்கும், சில் ஸ்லாப்பு. அது மாதிரி இங்கேயும் வந்திருக்கும். அது மாதிரி எல்லா இடங்களுமே கண்டிப்பாக பண்ணிக்கணும். நம்ம வீடுகள் பண்ணும்போது இது வந்து கிராக்கை தவிர்க்கும். ஜன்னல் ஓரங்களில் ப்ளஸ் வீடுகள் வாலில் வந்து திடீர்னு எங்கே வேணால் கிராக் வரலாம். இந்த மாதிரி நார்மல் பிரிக் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில். அதனால் என்ன ஆகணும், சில் ஸ்லாப்பு, இந்த இன்டர் லெவல் ஸ்லாப்பு இதெல்லாம் பண்ணிக்கணும். அது கண்டிப்பாக 4.5 வால் வர இடத்துல கண்டிப்பாக பண்ணணும். இந்த பண்ணியிருக்கோம் பாருங்கள், இதிலும் பண்ணியிருக்கோம், இதிலும் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம இதை புத்திசெலுத்தனமாக வேலையை செய்யலாம். எப்படின்னாக்கா நம்ம ஸ்லாப் போடும்போது இந்த லாஃப்ட் வரும்ல, லாஃப்ட் போடும்போது 4.5 வால் பக்கம் போட்டாக்கா அந்த பீமாவும் வரும், ப்ளஸ்ஸு லாஃப்டாக மாறிக்கும். சில இடங்களில் லாஃப்ட்டு வராத இடங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அது பண்ணிடணும், அழுப்பு போடாமல் பண்ணிடணும். அது ஒரு நல்ல பழக்கம். இது இப்போல்லாம் யூபிஎஸ் விண்டோ வீடு தான். மேலே சீலிங்லாம் புள்ளி குத்தி ரெடியாக இருக்குது. அடுத்து இப்போ கிளைண்ட்டோட எலக்ட்ரிக்கல் ஒயரிங்லாம் டிஸ்கஷன் பண்ணிட்டோம்னா டக்குன்னு இதுவும் பிளாஸ்டிங் ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா அந்த கிணறு மடிச்சிட்டா அப்புறம் யூபிஎஸ்சிக்கெலாம் அழகாக நாங்கள் பேசிடுவோம், ஆர்டர் கொடுத்துடலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேகமாக வேலை பிளாஸ்டிங் வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு தயாராகிடுச்சு. கிரவுண்ட் ஃப்ளோரும் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரும். இப்போ செகண்ட் ஃப்ளோர் ரூப் போடுறதுனால அதுவும் அந்த 15 நாள் 20 நாள் கேப்பில் இதை பிளாஸ்டிங் ஆரம்பிச்சிடும் நாங்கள். அந்த மாதிரி வரும் இந்த வீடும். இதெல்லாம் வர காலங்களில் நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம். நாங்கள் சென்னை சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு வாட்ஸ்அப்லேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் ட்ராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் ட்ராயிங்கு, வாஸ்து ட்ராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்ஸு, இன்டீரியர் வியூ, எக்ஸ்டீரியர் 3D வியூ அதெல்லாம் பண்ணித்தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற யூடியூப் சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ட்ராயிங் சர்வீஸ்லாம் பண்ணித்தரலாம்.
மேலும் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சர் ட்ராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.